Hello viewers, welcome to Stir Fry with me with Ongo Photos Karthik. Number Stir Fry, every week different restaurant pay to different on a food and try panit. Nick Nanga and Rikan Pathing number Nelson Manikam Roadla, Gil Nagaranga or Edathla and the Chef's Paradise no restaurant with on the Rikom. Nick in the restaurant different on a food and try panaporo. Welcome to the show. Welcome. Thank you for inviting us over here at number Chef's Paradise. We have a super restaurant. The restaurant owner and cum chef, Mr. Nithyananda Prabhu. And sir, We have a small outlet start first. Continental main focus panni pannom like pizza, pasta, burger. Nammoda special vandu chef roast chicken. So adha nammala hit aagiche. Rendavathu enna na namba area utte adhaadhu vandu it's like Nungambakkam Nelson Manik Road Chulamedu Nungambakkam inda circle la irukkumbodhu namba residential people ellarum dress up panni inge irundhu Anna Nagar abdi illa na inge irundhu Nungambakkam poi saapradhukku poranga ye namba area la namba open panna koodadha 2011 la open panadhu and solunga modhalla vandu engalukku enna senjukapik poringa first chicken steak with vegetable continental appuram continental adukapram fish varuval okay. Indians first, indian first idha rendu pathi pesuvom chicken steak with veggie solunga idoda specialty endha it's like a diet food and then or a yummyana food because we have some boiled vegetables in the side chicken like broccoli cauliflower carrot chutney and then we have some beans that's it super and then adha vandha fish varuval sonningala ama adoda specialty enna the fish varuval ellame use pandranga fish varuval ipo para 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 and idha para boneless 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 and the or edukumbodhu or 7 kg 8 kg para abadi illana grouper grouper na pulli kanavan solluvanga andha madhi ena adu kadaikkum edhu season kadaikudho andha boneless set use pannuvom always available here and idhula enna ingredients la pannuvinga idhula vandu romba simple ana ingredients dhaan namba pure south indian style la instant cook in one tawa tawa cook la first fish marinate pannuvom with some lemon salt pepper some chili powder turmeric powder idhala mix pannite direct ah tawala poduvom நம்ம யூஸ் பண்ற oil வந்து rice brand oil மட்டும்தான் ஓகே the sunflower oil ஆமா ஓகே வெரி குட் and இதோட மேக்கிங் டைம் 5 to 10 minutes கமெண்டிங் ஆகல உள்ள எப்படி குக்க போறாங்க சொல்லி பார்க்கலாம் let's go Thank you.
All right, we have this wonderful two starters. Chef, please do the honors. Fish varuval. Please, and you do taste, and I'll taste it. Sure, sure. Chicken steak with veggies vandha correct ah vandha neenga define pannirukinga pathinga vandha it's not so spicy but it's not so sweet perfect blend of sour nu solla mudiyum so avanga mele add pannirukra andha masalas peppers adu vandha neenga andha chicken meat vandha romba tender ah irukku it's very very soft and ivlo short marination time la vandha andha freshness vandha theriyudhu namma saapumbodhu and along with the veggies நீங்க சொல்ற மாதிரி இந்த டயட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபுல் மீல் கொடுத்த மாதிரி இருக்கும் அண்ட் த போர்ஷன் இஸ் ஆல்சோ வெரி வெரி நைஸ் அண்ட் டாக்கிங் அபவுட் நம்ம ஃபிஷ் வறுவல் இதுக்கும் இதுக்கும் நிறைய கான்ட்ராஸ்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காண்டினென்டல் திஸ் இஸ் கம்ப்ளீட் சவுத் இந்தியன் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா அந்த மீன் வறுவல் சாப்பிடும்போது இந்த தமிழ்நாடு ஸ்டைலில் அந்த செட்டிநாடு ஸ்டைலில் மசாலாஸ்லாம் பண்ணாலும் தெரியுமா அந்த மசாலாஸ் எல்லாமே சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த டங்கில் ஃபீல் பண்ண முடியுங்க ஃப்ளேவர் ஏன்னா ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா நம்ம தமிழ்நாடு சைடில் வந்து மசாலாலாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஃபிஷ்னு சொல்லும்போது நார்மலாக வந்து இந்த எனி குவாண்டி ஃபுட்டாக இருக்கட்டும் ப்ரானாக இருக்கட்டும் லாப்ஸ்டராக இருக்கட்டும் கிராபாக இருக்கட்டும் அந்த இதை பண்ணும்போது இந்த கொஞ்சம் அந்த ஒடோர் கவுச்சி ஸ்மெல் சொல்லுவாங்க சாப்பிடவே பிடிக்காது ஆனால் இதை சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த மசாலாஸ் தான் வந்து ஞாபகம் வரும் அண்ட் இதை வந்து நான் சாப்பிடும்போது ஃபிஷ் தான் சாப்பிட்றதுனால நம்பவே முடியல ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஏதோ ஒரு பொட்டேட்டோ பேக் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்குது அண்ட் வி ஹவ் மெனி மோர் டு டாக் அண்ட் நான் டோன்ட் கோ எனிவேர் We'll be back soon. And I have this wonderful gentleman over here, Mr. Chef Nithyananda Prabhu. And modala in the starter pani kudutha taste was really amazing. And you guys got to come and feast over here. And Chef, solunga rendada enna try panna porom. Rendada namba try panna porudhu hot devil wings. And then ghee rice with prawn masala. Okay. Namma vandu inda rendu starter pathi pesuvom. I mean rendu idhu neenga sonna pathi pesuvom. But adukku modala vandu you evlo varshama chef ah irukinga. Let's talk about that. ஆக்சுவலி பேசிக்லி ஐ ஸ்டார்டட் மை கரியர் வந்து 2001லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் 2001ல் வந்து பிஃபோர் ஸ்கூலிங் டைமில் 1995லேருந்து 2000 வரைக்கும் கீப் கோயிங் எல்லா ரெஸ்டாரண்ட்ஸும் நம்ம இங்கே சரௌண்டிங் இல்லாத ரெஸ்டாரண்ட் போகாத இடமே கிடையாது போய் ஃபுட் டேஸ்ட் பண்ணுறது ஒரு சில இடத்துல கிச்சன்லேயே நின்று பார்த்துக்கிட்டே இருப்பேன் என்ன பண்ணுறாங்க வீட்டில் வந்து ஐ யூஸ் டு ட்ரை எதில் போனால் நல்லா இருக்கணும்னா எங்கள் ப்ரொஃபஸர் ஈகேமி ஐடியா மிஸ்டர் செலஸ்டின் ஆரோக்கியம் தாஸ்ன்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து எனக்கு இன்றைக்கி வரைக்கும் காண்டாக்டில் இருக்கார் அவர் ஸோ அவர் வந்து நான் கிச்சனில் தான் போகணும் அப்போ தான் நீ நினைக்கிறது நடக்கும் அப்போ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ கிச்சனில் போயிட்டு கீப் ஆன் ஒர்க்கிங் அந்த தென் 2004ல் பாஸ்டோட வெளியே வந்து ப்ரீஸில் போய் ட்ரைனிங் இருந்தேன் அப்புறம் ராடிசனில் ட்ரெயின் ஆனேன் நம்ம ரெசிஜி டவர்ஸ் பேக்ஸ் அண்ட் பேரல்ஸ் நீங்கள் சொன்னால் டக்குனு ஐடியா வரும் ஸோ சென்னை த்ரீ ஓ கிளாக் ஓகே ஸோ அங்கே ஒர்க் பண்ணியிருந்தேன் அங்கே வந்து ஐ ஹேட் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரம் தேர் காட் கிரேஸ் ஐ காட் த்ரூ மை ப்ரொஃபஸர் ஒன்லி ஒன் மோர் சான்ஸ் டு ஜர்னியை பற்றி நம்ம சாப்பிடும்போது பேசலாம் இப்போ நம்ம இந்த ஐட்டம்ஸில் போயிடலாம் டெவில் விங்ஸ்னு சொன்னீங்களா ஆமாம் இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன டெவில் விங்ஸ் டெவில் விங்ஸ் வந்து இட் வில் பி லைக் அ ஹாட் டெவில் விங்ஸ் உங்களுக்கு ஒரு ஹாட்டான சாஸில் த விங்ஸ் வில் பி ஃப்ரைட் பைப்பிங் ஹாட் இன்ஸ்டன்ட்லி இட் வில் ஃப்ரைட் அண்ட் தென் டாஸ் டுகெதர் ஓகே வெரி குட் அண்ட் ஃபோர்த் ஒரு இது சொன்னீங்க அது பேர் என்ன கீ ரைஸ் ஃபோர்த் கீ ரைஸ் வித் ப்ரான் மசாலா ப்ரான் மசாலா வந்து நிறைய இடத்துல வந்து நான் சாப்பிட்ருக்கேன்
பட் உண்மையிலேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து டேஸ்ட் வந்து அந்த இடத்துல மட்டும் தான் கிடைக்கும், எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அந்த ரகத்தில் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்ல சொல்ற நீங்க இந்த ப்ரான் மசாலாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன? ப்ரான் மசாலா ஸ்பெஷாலிட்டி இன்ஸ்டன்ட் குக் அண்ட் தென் ஆடிங் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரெஷ் இன்க்ரீடியன்ஸ் இன்ஸ்டண்டாக. நம்ம இந்த மசாலாஸ் எதுவுமே வி டோன்ட் பர்ச்சேஸ் எனி திங் ஃப்ரம் அவுட் சைட், வி கிரைண்ட் அவர் செல்ஃப். தனியா லைக் சில்லி பவுடர் அண்ட் தென் டர்மரிக் பவுடர் அண்ட் மோஸ்ட்லி சால்ட் ஃப்ரம் தூத்துக்குடி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கண்டென்ட்டும் வி கெட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பிளேஸ். அண்ட் ரொம்ப பசியெடுக்க ஆரம்பிச்சிருங்க. சொல்லுங்கள் இது ரெண்டு திங்ஸ் எடுத்துக்கலாம் வேறு, ஐ மீன் தேர்ட் ஒன் டெவில் விங்ஸ் அண்ட் டெவில் விங்ஸ் ஹீ ரைஸ் வித் ப்ரான் மசாலா. டெவில் விங்ஸ் ஹார்ட்லி இட் வில் டேக் 12 மினிட்ஸ் சார். 12 மினிட்ஸ் ஓகே இது. ஓகே ப்ரான் மசாலா வித் தி ஹீ ரைஸ் இட் வில் டேக் 15 மினிட்ஸ். 15 மினிட்ஸ் அண்ட் இது எப்படி குக் செய்றாங்க சொல்லி பாப்போம். வென் இட் கம்ஸ் டு தி டேபிள் வி வில் டாக் மோர் அபௌட் யுவர் ஜர்னி இன்டு தி ஹாட் ரைட். ஷூர் ஷூர் எப்படி செய்றாங்க சொல்லி பார்க்கலாம். லெட்ஸ் கோ. We have this devil wings and prawn masala with ghee rice. Ghee rice. Try panna first one number devil wings. Devil wings try panna. Please do the honors. After the prawn masala with ghee rice. Yeah.
அவர் ஃபுல் ஃபார்மில் இருக்கார். டேஸ்ட் செம்மையாக இருக்கு. இந்த டெவில் விங்ஸுங்கிறீங்கள, இந்த ஹனி கார்லிக் சிக்கன் சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, சாப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட அதே பேட்டர்னில் ஸ்வீட்னஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன மேஜிக் பண்ணியிருக்கேங்க தெரியல, மசாலாவில் வந்து சாரி அந்த மீட்டில் வந்து அந்த சாஃப்ட்னஸ் ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஊறி இருக்கு. மீட் வந்து அவ்வளோ டெண்டராக இருக்குங்க, அண்ட் மோர் ஆஃப் ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு டெபிள் விங்ஸ் வந்து நான் ஒரே ஆள் காலி பண்ணுவேன் சீரியஸாக, அவ்வளோ நல்லா இருக்கு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் எந்த இதுவும் கஸ்டமைஸ் பண்ண தேவையில்லை. அண்ட் டாக்கிங் அபவுட் ப்ரான் மசாலா அண்ட் கீ ரைஸ், வேறு லெவல் காம்பினேஷனுங்க. வெறும் ரைஸில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டச் கிடைக்காது. ப்ரான் மசாலான்னு சொல்லும்போது அந்த மசாலாவோட அந்த ஃப்ளேவர் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியுது. ப்ரானில் வந்து ஒரு ஹைலைட் என்னன்னா, ப்ரானோட ஃப்ரெஷ்னஸ் வந்து நீங்கள் சாப்பிடும்போது தெரியும். அது எப்படின்னா, அந்த காலங்காலத்தில் எழுந்துச்சு ப்ரஷ் பண்ணிட்டு தண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு அந்த மினரல் சென்ஸ் ஆஃப் ஸ்மெல் வரும் தெரியுமா உள்ள, அந்த ஃப்ரெஷ்னஸோட ஃபீல் இதில் இருக்குங்க. அண்ட் ரெண்டாவது நீங்கள் ஆட் பண்ணியிருக்கிற மசாலா வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் கரெக்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. பெரியவங்க சின்னவங்க யார் யாராவது சாப்பிடலாம், பட் எனக்கு தெரிஞ்சு இதை கஸ்டமைஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா தட் இஸ் த சிக்னேச்சர் டிஷ் ஓஹியா. இப்போ நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து நான் சாப்பிட்ருக்கேன், நான் கேட்பேன் இந்த மாதிரி வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ண முடியுமா, அவங்க சொன்னவங்க இல்லைங்க கஸ்டமர் கேட்டால் கஸ்டமைஸ் பண்ணோம், பட் நாங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணோம்னா அது எப்படி இருக்கோ சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த டிஷ்ஷுக்கு நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் எப்படி நீங்கள் கஸ்டமர் கேட்டால் கஸ்டமைஸ் பண்ணுவீங்களா இல்லை சொல்லிடுவீங்களா? இல்லை கஸ்டமைஸ் பண்ணுவோம் கஸ்டமர், ஏன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷன், அதாவது வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ரெடி பண்ணுறது. ஸோ அதனால் கஸ்டமர் மோஸ்ட் ப்ராப்ளி வி லாஸ்ட் ஸ்பைசி ரெகுலர் செட்டிநாடு இதுலேயே உங்களுக்கு என்ன வெரைட்டி, பெப்பர் கொஞ்சம் அதிகம்னா கஸ்டமர் தே யூஸ் டு சே ஓகே. அண்ட் டாக்கிங் அபவுட் நீங்கள் சொன்னீங்களா உங்களோட சீனியர் வந்து கிச்சன் இஸ் த பிளேஸ் வேர் யூ ஹேவ் டு கோன்னு, அது சொல்லுங்கள். அதை நான் சொல்லியிருந்தேன், டவர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன்னா டவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அண்ட் தென் ஐ காட் அ சான்ஸ் த்ரூ ஹிம் ஒன்லி தட் ஆஃப்ரிக்காவில் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி. ஆஃப்ரிக்காவில் இட்ஸ் சூடான், வென் டு சூடான் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணேன். எல்லா கண்ட்ரிக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி, இப்போ நம்ம ஆஃப்ரிக்கான்லேருந்து எல்லா ஷெஃப்ஸும் உள்ளே இருக்காங்க. இல்லை நீங்கள் சொல்கிற டைலாக சிம்பிளாக சொன்னால் ஆஃப்ரிக்காவில் போய் எல்லா இன்டர்நேஷனல் ஷெஃபை மீட் பண்ணி, இன்டர்நேஷனல் ஷெஃப் எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாரையும் மீட் பண்ணிட்டேன். முக்கியமான விஷயம் அந்த கீ ரைஸ் ஒன்று நான் சொல்லுங்கள். ஆ சரி, நான் சாப்பிட்டுக்கிட்டே நியூ கைஸ் கேட்டேன். இல்லை நம்ம என்ன பண்ணுவோம், கீ ரைஸ் சாப்பிட்றது இல்லை, நம்மளோட ஸ்பெஷல் நான் ஒரு சிக்கன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சிக்கனை இப்போ வர வச்சிடலாம். ஓகே, ஐ மீன் நாட் நவ பட் ஸ்டில் இட்ஸ் பிஹைண்ட் தி கேமரா, டோன்ட் கோ எனிவேர், வில் பீ பேக் சூன். பிரபுஜி சொல்லுங்க, வந்து ஃபிஃப்த் வந்து என்ன டைப் பண்ண போறோம்? ஃபிஃப்த் வந்து மட்டன் ரோகன் ஜோஷ் வித் பிரியாணி. ஓகே, நம்ம இடத்துல வந்து நீங்க சொன்ன இந்த மட்டன் ரோகன் ஜோஷோட ஸ்பெஷாலிட்டி என்ன? மட்டன் ரோகஞ்சோட ஸ்பெஷாலிட்டியாக பார்த்தீங்கன்னா, இட் பி வெரி ஃப்ரெஷ் அண்ட் இன்க்ரீடியன்ஸ் வாட் எவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஃப்ரெஷ் இன்க்ரீடியன்ஸ் வித் ஒரு ஜூஸியான ஒரு பிரியாணி, லைக் இட் பி லேயர் மாதிரி பிரியாணி வில் பி தர், பிளைன் பிரியாணி வில் பி தர், மேலே உங்களுக்கு ஒரு மட்டன் ரோகஞ்சோஷோட பீஸோட ஒரு செமி கிரேவி வரும், அகெயின் ஒரு செமி கிரேவி டாப்டு வித் அகெயின் பிரியாணி. அண்ட் நீங்கள் சொல்கிற இந்த மட்டன் ரோகஞ்சோஷ் வித் பிரியாணி, இது வந்து பீப்புள் வந்து இங்கே சாப்பிட்டு என்ன ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க? பீப்புள் வந்து என்னோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் தே வில் கம் அண்ட் ஆர்டர். ஓகே, ஸோ வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் பண்ணுறது இதுதான், இதை ஆர்டர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தே வில் கோ ஃபார் பாபிக்யூ, பாபிக்யூ வி ஹாவ் பிளாட்டர். ஓகே, லைக் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் சிக்கன் ப்ரான் அண்ட் தந்தூரி வித் பவுல் ஆஃப் சாலட். ஓகே, சம் சட்னிஸ். ஸோ இங்கே வெஜ் அண்ட் நான்வெஜ்க்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கீங்களா, இல்லை ரெண்டுமே ஒரே இதுதான் நீங்கள் யூட்டன்சில் குக் பண்ணுவீங்களா? இல்லை யூட்டன்சில்லாம் டிஃப்ரெண்ட்டு, யூட்டன்சில்லாம் டிஃப்ரெண்ட். வெஜிடேரியன் வந்து மோஸ்ட்லி எனி ஆர்டர்ஸ்னா ஃபர்ஸ்ட் வீல் ஃபினிஷ் த வெஜ் ஆர்டர், அதுக்கப்புறம் தான் வீல் கோ ஃபார் நான்வெஜ். Because this can be done just like this, செஞ்சிருவங்கிற மாதிரி. அது இட்டன்சியல் வந்து இப்போ சைனீஸ் எடுத்துட்டிங்கன்னா மஞ்சூரியன் இதுக்கெல்லாம் வந்து வி ஹேவ் செப்பரேட் கடை, ரைஸ்க்கு டிஃப்ரெண்ட் இட் ஓன்லி வெஜ், ஓன்லி வெஜ் வில் பி டன். இந்தியன்லேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வெஜ் கடை எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக கன்சிடர். ஷுவர் ஷுவர், இது ரெட் கலர் கோட்டிங் இருக்கும் ஹேண்டில், இதில் வந்து க்ரீன் கலர் கோட்டிங். ஓகே, ஐ மீன் தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அண்ட் நான் சொல்லும்போது இந்த மட்டன் டோகன் ஜோஷ் வித் பிரியாணி வந்து ரொம்ப அழகாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, எப்படி செய்யறாங்க சொல்லி பார்க்கலாம். லெட்ஸ் கோ.
Well, my friends, I have this like wonderful mutton biryani. And idu kuda vandu naanga modhaley sonna mari behind the camera vandu we have corn bruschetta along with chicken roast. So idu vandu chef roast chicken. Chef roast chicken. So idu vandu camp pinadi irukkuradoda munadi irukkuradoda vandu kaamikalam. Presentation la romba nalla irukke and okay. Namma toppings kami pannu eating poyidalo. Yeah, sure, chef, sure. Please. Yeah, sure. First, you can start. Talking the fact, mutton biryani is also very nice. Romba nalla irukku, romba different ah irukku. Andha patta lavangalam potrukkeengala, andha flavor vandu thookala kudukudunga. Thooki kudukuradhukku thookala kudukudunga vidhyasam romba thookittu nalla irukku. Correct ah andha biryani oda neenga add pannirukkira andha masalasum, biryani powderum, andha patta lavangamum romba nalla irukku. Meat vandu pathinga normally mutton solumbodhu overcook panna nalla irukadhu. Ena mutton vandu eppovume romba hard dhaan chicken compare panumbodhu. அது அந்த மீடியம் சிம்மரில் பண்ணிங்கன்னா தான் வந்து கரெக்டாக உங்களுக்கு மட்டன் கரெக்டாக குக் ஆகும். ஃபைனலாக நம்ம செஃப் ஸ்பெஷல் ஸோ சிக்கன் ரோஸ்ட் சிக்கன் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் உண்மையிலேயே வந்து என் சைடில் சொல்லணும்னா இந்த பாபிக்யூ கிரில்டு சிக்கன் சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, கிட்டத்தட்ட அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர்ஸ் உள்ளே அப்படியே இறக்கிருக்கீங்க. அண்ட் இதோட ஹைலைட் என்னென்னா நீங்கள் கொடுத்த அந்த சாஸ், அந்த சாஸோட தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது நோ வேர்ட்ஸுங்க. எனக்கு நீங்கள் சொல்லும் போது புரியல, நீங்கள் இந்த செஃப் சிக்கன் ரோஸ்ட்டுக்கு ஆளுங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே வந்து இன்னில நானும் ஒரு ஃபேன் தான். பார்க்குற நம்ம வியூவர்ஸ்க்கு நம்ம செஃப்ஸ் பேரடைஸ் ரெஸ்டாரண்ட் பற்றி எதை சொல்ல ஆசைப்பட்டீங்களோ யூ ஆர் ஆல்வேஸ் வெல்கம் இயர். இப்போ ஸ்பெஷல் டிஷ்ஷன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு பிடிச்ச மாதிரி யூ கேன் நீங்கள் செலக்ட் பண்ணலாம் என்னென்ன டிஷ்ஷு. மோர் தென் 300 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் ஆர் தேர் ஃபார் ஒன்லி ஃபார் யுவர் ஃபேமிலி வில் பி தேர். ஸோ அந்த மாதிரி செப்பரேட்டாக டேபிள்ஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ரூஃப் டாப்பில் வி ஹாவ் பார்ட்டி ஹால். And then if you want tables over there, we do it. And we do candlelit dinner for special event. Like the whole room will be blocked for candlelit dinner. And then full lighting and flower decoration will be there. And so you want to try it, you can review comments on our Facebook page, official Papers TV page. You can miss it. If you miss your favorite Papers TV stuff episodes, you can miss it. You don't have to feel. நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் யூடியூப் போயிட்டு பேப்பர்ஸ் டிவின்னு டைப் பண்ணுங்கள். இட் லீஸ் யூ டு அவர் பேப்பர்ஸ் டிவி அஃபிஷியல் யூடியூப் சேனல். அங்கே போயிட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் யூ கேன் வாட்ச் ஆல் யோர் பேப்பர்ஸ் டிவி ஃபேவரட் ஸ்டஃப் எபிசோட்ஸ் எனி வேர் எனி டைம். அடுத்த வாரம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறோம். திஸ் இஸ் யோக் ஃபுடி கார்த்திக் சைனிங் ஆஃப். பாய்.